இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 12 வோல்ட் டிசி ஃபேன் செய்ய போகிறோம். அது ஏன் 12 வோல்ட் டிசி ஃபேன்னா, இப்போ வந்து ஏசி கரண்ட் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. அது டிசி கரண்ட்டுங்கும் போது கொஞ்சம் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். அது இல்லாத இந்த ஃபேனை ஏன் டிசியில் ஊராக்கணும்னு கேட்டிங்கன்னா, டிசி வந்து நமக்கு பேட்டரிலையும் ரன் பண்ணிக்கலாம். அதாவது டிசி கரண்ட் வந்து பேட்டரி சப்ளையாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஏசி வோல்டேஜ்லேருந்து நம்ம ஸ்டெப் டவுன் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாத இன்னும் 2-3 நாளில் வந்து உங்களுக்கு கத்திரி வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வந்து ரொம்ப ஹீட்டான சோர்ஸ், ஹீட்டான டைமு. ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு பவர் கட் ப்ராப்ளம் இருக்கிறனால வந்து நாம் வந்து இந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நமக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஹீட்டுக்கு வந்து இதுதான் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபேன் வந்து 775 மோட்டர் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இது ஃபுல் ஸ்பீடாகவே சுற்றும். நம்ம வேணுங்கிறதுக்கு தகுந்த மாதிரி இதில் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோடைய கடைசியில் வந்து நான் உங்களுக்கு ஒரு டெமோ காமிக்கிறேன். கொடுக்குற இன்புட்டுக்கு எப்படி அவுட்புட் கிடைக்குதுங்கிறது எல்லா டீட்டெயிலுமே இதில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை எனேபிள் பண்ணிடுங்க. நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய வீடியோ பற்றின கமெண்ட்ஸை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க எப்படி செய்யணும்னு போய் பார்க்கலாம்.